ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரைக்காக வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மீன் தவா ஃப்ரைக்காக முதல்ல ஒரு 4 மீன் எடுத்துக்குவோம். அதில் மஞ்சள் தூள் போட்டுருவோம். அதுக்கப்புறம் மேலாக்க சால்ட்டை தூவி விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சால்ட்டை தூவி விட்டு இப்போ புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுப்போம். கெட்டியாக கரைச்சி வச்சு அந்த புளியை அதில் போட்டுருவோம். ஓகே, இப்போ மிளகாத்தூள் எடுத்துங்க. மிளகாத்தூள் அப்படியே மேலே தூவி விடுங்க. இதுக்கு ஸ்பூனெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கையில் போடுங்க. கையில் போட்டால் தான் எல்லா பக்கமும் அது நம்மளால் போட முடியும். இப்போ மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் இந்த மசாலாவை இந்த மீனை நல்லா தடவி விட்டுருங்க. க்ளீனாக மசாலா எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி நல்லா அதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒன்றும் இல்லைங்க, அது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 3 விஷயம் தாங்க. இதில் உப்பு, புளி, காரம் இது 3 கரெக்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. எந்த ஒரு மீனாக இருந்தாலுமே சூப்பராக இருக்குங்க. இது கரெக்டாக போட்டுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தவா வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை ஒன்றா இப்போ நான் போட போகிறேன். பாருங்கள், ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இதை அப்படியே வறுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் வறுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா அது தீஞ்சு போயிடும் மீன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே க்ளீனாக வறுத்துட்டு வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எப்படி மாறுதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இதை எண்ணெய்லாம் போட்டால் அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இது தவா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தாங்க சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்ம மீன் தவா ஃப்ரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.